இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய சத்திரப்பட்டி அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் அதாவது சத்திரப்பட்டியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இந்த இடத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மதுரையிலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான ஒரு ஏவியரி செட்டப் இவ்வளோ பெரிய இடத்துல, சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டே பண்ணுறதுனாலும் ஸ்டே பண்ணிக்கலாம். ஏதாவது நம்ம ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அங்கே போயிட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதாவது சின்ன சின்ன பார்ட்டி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இது போக இங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, பேர்ட்ஸ் வெரைட்டியில் கொஞ்சம் நிறையா போட்டு வச்சிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் லவ் பேர்ட்ஸு, காக்டெயில்ஸு, ஆஃப்ரிக்கன், அதுக்கப்புறம் கண்ணூர், இந்த மாதிரியான எக்ஸட்ரா இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேன்சி கோழி இருக்குது. அதுக்கப்புறம் ஆடு, குட்டரக ஆடு இந்த மாதிரியான இருக்குது. அதுக்கப்புறம் குதிரை இருக்குது. அது வந்து நம்ம ரைட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட என்ட்ரி ஃபீஸ் வெறும் ₹50 மட்டும்தான். எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டியோட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த மாதிரி ஒரு இடம் நான் போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நம்ம ஏரியாவில் பெருசாக அந்த மாதிரிலாம் ஒரு இடம்லாம் கிடையாது. ஸோ நம்ம கொடுக்குற அந்த ₹50 இந்த இடம் செம்ம ஒர்த்து நான் சொல்லுவேன். இதை பற்றின ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலே நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கேன். பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துருங்க. உண்மையாகவே ஒர்த்தான இடம்.